நல்ல புள்ள ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல புள்ளவாய் பெரி கட்டுமல்ல மட்டத்தி அந்தை பாபொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச தமிழ் அங்கே இங்கே வாருங்க வத்துல பட்டர்கா இது வட்டன பெலுங்கா இது மல்லிய கெல்ல குரு குரு கூட்டரை பெட்டங்கா சப்பல கலம்பா helicopter yaranga vai pakiela namatla illa unatno ya namma yating hadu samba kanda samba so muti veida ya lagi muti veida ya lagi